Hello friends and families, welcome to Bini corner. இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்பிளாக ஒரு நேச்சர் சீனரி தான் வரைய போகிறோம். ஓகே, நேற்று வீடியோக்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். நேற்றுக்கு வீடியோவில் எல்லாருமே வந்து கரெக்டாக ஆன்சர் எழுதியிருக்கீங்க. எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ஒரே ஒரு கொஸ்டினுக்கு எல்லோரும் ஒரே ஆன்சர் எழுதியிருக்கீங்க. அது தப்பான ஆன்சர். அது தப்பான ஆன்சர் ஏன்னா நீங்கள் ஏன் எப்படி எழுதியிருப்பீங்கன்னா, கூகுளில் சர்ச் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு வந்து ஹூ பில்ட் த ஓல்டு காலேஜ் ஹவுஸ் இன் சென்னை அப்படின்னு போட்டால் ஃபஸ்ட்டு ராபர்ட் ஃபெலோ ஸ்கில்ஸ் சிஸ்ஸாம் தான் காமிக்குது. அதனால் நீங்களும் எல்லோரும் அதுதான் கரெக்டுன்னு நினச்சி எழுதியிருக்கீங்க. அது வந்து செனட் ஹவுஸு யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ்ன்னு வருது. பட் அதுதான் எல்லோரும் வந்து கரெக்டுன்னு நினச்சி எழுதியிருக்கீங்க. அது வந்து கரெக்டு கிடையாது. ஓல்டு காலேஜ் ஹவுஸ் அப்படின்றது விமன்ஸ் கிறிஸ்டியன்ஸ் காலேஜ் நுங்கம்பாக்கமில் இருக்குது இல்லையா, அந்த காலேஜ் தான் ஓல்டு காலேஜ் ஹவுஸு. அதை வந்து ஓன் பண்ணது, அதோட ஓனர் வந்து சாமுவல் மூராட். அவர் வந்து பயங்கர ஒரு ரிச் மேனு. அவர் தான் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை ஓன் பண்ணியிருக்காரு. அவர் தான் முதல்ல வந்து ஒரு இன்ஸ்டியூஷன் ஆரம்பிச்சிருக்காரு அந்த இடத்துல. என்னத்துக்கு அந்த இன்ஸ்டியூஷன் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் நம்ம இந்தியன் லாங்குவேஜஸை கொடுக்கறதுக்காக ஆரம்பித்த இன்ஸ்டியூஷன் தான் அது. காலப்போக்கில் மாறி அது வந்து காலேஜ் ஆகிடுச்சு. அதுதான் வந்து ஓல்டு காலேஜ் ஹவுஸ், WCCன்னு சொல்லுவாங்க, விமன்ஸ் கிறிஸ்டியன் காலேஜ். ஓகேவா, அதை வந்து பில்ட் பண்ணவர் சாமுவேல் மூராட். தட் இஸ் த ரைட் ஆன்சர். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இன்றைக்கி கொஸ்டின்ஸ்க்கு போயிடலாம். ஓகே, இந்த வீடியோ பிக் கிவ் அவே கான்டெஸ்ட்டுக்கான 14வது வீடியோ. ரைட், முதல் கேள்வி, which animals perform lobtailing? Which animals perform lobtailing? I repeat, which animals perform lobtailing? Okay, next question, second question, how are colloids generally prepared? How are colloids generally prepared? That is the second question. How are colloids generally prepared? இந்த பெயிண்டிங் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, அப்புறம் நேற்றுக்கு வந்து கேட்டிருந்தேன், உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வந்து கிராஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் லிஸ்ட் டவுன் பண்ணுங்கன்னு. யாரும் அதிகமாக எதுவும் சொல்லலை. ஸோ நானே டிசைட் பண்ணிக்கிறேன் என்ன வாங்கி கொடுக்கறதுன்னு. நான் வாங்கி கொடுக்குறது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, next question, third question, law of equivalence was proposed by dash. Law of equivalence was proposed by dash. I repeat, law of equivalence was proposed by dash. Okay, fourth question, Das Gupta made films in which language? Das Gupta made films in which language? I repeat, Das Gupta made films in which language? ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இப்போ புதுசாக வந்திருக்கவங்க வந்து ஓல்டு வீடியோஸ்க்கும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் எல்லா வீடியோஸ்க்கும் ஆன்சர்ஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகே, அப்புறம் நான் 15th வீடியோக்கு அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்கோர் சொல்கிறேன் உங்களுக்கு. 15 வீடியோஸ்க்கான ஸ்கோர்ஸ், நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகே, 5th question, which fin is found at the back of a fish? Which fin is found at the back of a fish? I repeat, which fin is found at the back of a fish? Okay, questions எல்லாம் ஈஸியாக இருக்கா? 6th question. Okay, who said you to brute? Who said you to brute? I repeat, who said you to brute? Okay, 7th question, name the Austrian author of Bambi. Name the Austrian author of Bambi. I repeat, name the Austrian author of Bambi. Okay,
8th question. Which winter sport uses granite stones? Which winter sport uses granite stones? I repeat, which winter sport uses granite stones? கொஸ்டின் எல்லாம் டஃப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் உடனேவே சொல்லிடுங்க டஃப்பாக இருக்குது அப்படின்னு. மோஸ்ட்லி ஈஸியாக தான் கொடுக்குறேன். அதே சமயத்தில் உங்களுக்கு எல்லா இதுலேருந்தும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எல்லாத்துலேருந்தும் ப்ரிப்பேர் பண்ணுறேன். என்ன சொல்கிறது, எல்லா டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி சொல்கிறேன். ஓகே, எல்லா சப்ஜெக்ட் இன்னும் சொல்லப்போனால் எல்லா சப்ஜெக்ட்லேருந்தும் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். உங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்கலாம் அப்போ தான். ஓகே, question number 9. What is animology? What is animology? I repeat, what is animology? Okay. Question number 10. Last question. What is the main source of visible light? What is the main source of visible light? I repeat, what is the main source of visible light? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் கொண்டு வாங்க, நிறைய பார்ட்டிசிபெண்ட்ஸ் கொண்டு வாங்க. பார்ட்டிசிபேட் பண்ண விருப்பம் இல்லைனாலும் சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. இது க்ரோ ஆகிறதுக்கு நிறைய சில்ட்ரனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து பெயிண்டிங் மட்டும் இல்லை, அவங்க இந்த மாதிரி ஜென்ரல் நாலேஜ் கூட கற்றுக்கிறதுக்கு, இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சேனல் தான் இது. நீங்கள் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.